ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சாய் கிரிஷ் ஃபுட் சேனலில் வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான வெஜிடபிள்ஸ் நம்ம பொரியல் எப்படி சேர்ந்ததை இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போங்க நம்ம வெஜிடபிள் பொரியலுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் கட் பண்ணி எடுத்துருக்கு. 2 கேரட் கட் பண்ணி எடுத்துருக்கு. நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பச்சை பட்டாணி எடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வதங்கும் போதே நல்லா வெந்துடும். அது நம்ம காய்ச்ச பட்டாணி எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஊற வச்சு எடுத்து ஒரு வேக வச்சு சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி தான் எடுத்துருக்கேன். இப்போ அடுத்து நம்ம பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் சூடாகிடுச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ பொரிஞ்சுக்கட்டும். இப்போ கடுகு உளுந்த பருப்பில் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம பார்த்தா பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுட்டு அதை சேர்த்துடலாம். இதோட கறிவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிக்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அப்புறம் பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்க. காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இதோட நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பீன்ஸு சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ கலந்து வச்சுக்கலாம். இந்த டயத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ்வை மிதமான தீ வச்சு எண்ணெயிலேயே நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட தேங்காய் துருவல் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருந்தோம் வதக்கும் போது. இப்போ பார்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம் வரமிளகாய் தூள். இப்போ கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை மிதமான தீ வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ டேஸ்டான பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜிடபிள் பொரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் சாய் கிரிஷ் ஃபுட் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.